Hi friends, welcome to Daily Day Task. நம்ம சேனலில் ப்ரீவியஸ் வீடியோஸில் வாஷிங் மிஷினை பற்றின டீட்டெயில்ஸ் போட்டிருந்தேன். நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. அதில் 2 பேர் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அதுக்கு ரிலேட்டடாக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். அந்த டவுட் என்னென்னா, ரின்ஸ் அண்ட் ஸ்பின் மட்டும் நம்ம யூஸ் பண்ணோன்னா எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரன் பண்ணும் போதே வாஷிங் டைம் எல்லாமே மாறுதுன்றதையும் போட்டிருந்தாங்க. அதுக்கும் சேர்த்த மாதிரி தான் இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கும் புரியும். அதுக்கு முன்னாடி டெய்லி டே டாஸ்க் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை ஆல்ரெடி நான் கல்லில் அடித்து துவைச்சி வச்சுருக்கேன். வெறும் அலசறதுக்கு மட்டும்தான் தேவைப்படுதுன்ட்டு கேட்டிருந்தாங்க இல்லைங்களா, அதுக்காக தான் இந்த வீடியோவே. இப்போ நான் ஆல்ரெடி இதை துவைச்சி வச்சிட்ருக்கேன். இப்போ எப்படி ரின்ஸ் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். மிஷின் இது மாதிரி ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, ரெகுலராக எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். இப்போது ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி ஆன் ஆகிடுது. நெக்ஸ்ட்டு ரின்ஸ் அண்ட் ஸ்பின்னு இருக்குது இல்லைங்களா, இங்கே நீங்கள் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அதுக்கு சைக்கிள் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுலேயே பார்த்திங்கன்னா இந்த ரின்ஸுக்கு 1 டைமா 2 டைமா அப்படின்றத ஃபிக்ஸ் ஆகிட்டுருக்கு. இது 1 டைம்ன்ற மாதிரி போட்டிருக்கு. யூனிஃபார்ம்ன்றதுனால நீங்கள் 2 டைம் கூட நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் 2 டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன் உங்களுக்காக. நெக்ஸ்ட்டு 5 மினிட்ஸா 3 மினிட்ஸான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நான் 3 மினிட்ஸ் மட்டும் இருந்தால் போதும்னு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் இது. இப்போ பாருங்கள், இதெல்லாம் நான் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இதில் இன்னும் நான் ஸ்டார்ட் பட்டன் கொடுக்கல. ஸோ நான் இதை இந்த டைமில் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கிளாத்ஸ் எல்லாம் இதில் போட போகிறேன். இதே டைம்லேயே நீங்கள் இந்த ஆர்ஓ வாட்டரில் சால்ட்டி வாட்டர்லாம் வந்திருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் இந்த டைம்லேயே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டார்ட்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ண போகிறேன் பாருங்கள். உங்களுக்கே தெரியும், ரின்ஸில் நான் 2 டைம் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸ்பின்னுக்கு 3 மினிட்ஸ்ன்னு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். எதுவுமே சேஞ்ச் ஆகலை. ஸ்டார்ட் பட்டன் கொடுத்துட்டேன். 40 மினிட்ஸ் டைம் எடுத்துக்குது. இது ரின்ஸ் அண்ட் ஸ்பின்னுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் இப்போ போயிட்டுருக்கு. அதே மாதிரி மற்ற ஆப்ஷன் எதுக்கு யூஸ் ஆகுன்ற எக்ஸ்ப்ளனேஷன் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதுக்கான எக்ஸ்பேண்டபிள் ஸ்டாண்டு எப்படி ஃபிக்ஸ் பண்ணுன்றதையும் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் 2 டைம்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். இதில் ரின்ஸ் டைமுக்கு ஆல்ரெடி 1 டைம் அலசிடுச்சு இல்லைங்களா. இப்போது 1 டைம் தான் இருக்குன்றதை உங்களுக்கு வார்ன் பண்ணுது. இந்த டைமில் நீங்கள் பாஸ் பட்டனை கொடுத்துட்டு நீங்கள் கம்ஃபர்ட் போடுறதுனாலும் சரி, உஜாலா போடுறதுனாலும் சரி, இந்த டைமில் நீங்கள் அதில் ஊற்றிடலாம். ஆனால் நான் ஊற்ற போகிறதில்ல, இது அப்படியே ரன் ஆகட்டும்னு நான் விட்டுற போகிறேன். அவ்வளோதான். இதுவே ஆட்டோமேட்டிக்காக ஸ்பின் பண்ணிடுச்சுன்னா உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் எப்படி உங்களுக்கு க்ளோஸ் பண்ணுமோ அதே மாதிரி தான் க்ளோஸ் பண்ணோம். இப்போது அவ்வளோதாங்க. இது ரின்ஸ் அண்ட் ஸ்பின் உங்களுக்கு ஆல்ரெடி புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். எனக்கு கமெண்ட் பண்ணால் உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டு இருந்தாங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோன்னா சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் எனக்கு எதுவுமே சேஞ்ச் ஆகலை. இதுவும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்கள் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகிருக்கோன்றதையும் நம்புகிறேன் நான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.